புல்ல ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனே மெல்ல புலவாய் பெரி கத்துமல்ல மட்டத்தி அண்டை பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்க அதுவத்துல பட்டர்கா புதிரி வட்டன பெலுந்தா கிரிமல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெட்டங்கா ருசப்பல கலம்பா Gitu sulu-sulu helikopter yaranga vai pakiela namatla illa unot noya namma ya ting ada samba kanda samba so motive ida ya lagi